ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோழியில் பல வகை இருக்குது சொன்னோம். அதில் ஃபஸ்ட்டு வான்கோழி பார்த்தோம். இப்போ இங்கே பக்கத்தில் ஒரு செடியுமே இது பாருங்கள். அது என்ன கோழின்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நானே சொல்லிடுறேன். இதுக்கு பேர் வந்து கினி கோழி. இந்த கினி கோழி வந்து கறி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பறவை இனத்தை சேர்ந்தது. இது வந்து கையில் சுத்தமாக பிடிக்க முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். இது வந்து என்ன சொல்கிறது, அதை வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டால் கூட அதோடைய ரெக்கையை பாருங்கள், பாதி கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி கட் பண்ணி மட்டும்தான் அதை வந்து நம்ம வீட்டில் வளர்க்க முடியும். கொஞ்சோண்டு ஏமாந்தீங்கன்னா கூட அந்த கோழி வந்து பறந்து போயிடும். ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு மயில் மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். அதோட கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கினி கோழி எங்கேயாவது கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் இதோட நேச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் பாம்பு, அதாவது பாம்பு, கீரிப்பிள்ளை அந்த மாதிரி ஏதாவது இதை பாம்பெல்லாம் பார்த்ததுன்னா கத்தி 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 அது வந்து அந்த பாம்பை வந்து குத்திடுங்க, குத்தி சாப்பிட்டுடும் கினி கோழி. பாம்புலாம் அதிகமாக வராது, இது இருந்தாவே. பாருங்கள், பாம்புலாம் அதிகமாக வரவே வராதுங்க. பாருங்கள், அது இப்போ வந்து நான் கையில் பிடிச்சி அதோடைய முடியெல்லாம் கொட்டி போயிடுச்சு. இனிமேல் தான் அழகாக வரும். வந்த பிறகு நான் ஒரு வீடியோ போடுறேன், அதை பாருங்கள், அழகாக இருக்கும்.